வணக்கம் அண்ட் வெல்கம் டு தமிழ் ட்ரெண்டிங். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான புது விஜய் டிவி ப்ரோமோ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ப்ரோமோ பார்த்தா நம்ம அப்படியே ஷாக் ஆகிடுவோம். அந்த ப்ரோமோ எதோடதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மாவோட தான். கொஞ்சம் நம்ம ப்ரோமோவை பாருங்களேன். கண்ணம்மா ரொம்ப நல்லவளோ. இத்தனை வருஷமா நான் தான் அவளை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னு தோணுது. கண்ணம்மாவை இவன் நல்லவன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டான். இனிமே நம்மளால இவனை தடுக்க முடியாது. கண்ணம்மா தப்பி செய்யறவளையே இருக்கக்கூடாது. தப்பி செய்யறவளையே இருக்கக்கூடாது. என் சைட்லயும் தப்பு இருக்கலாம்மா. இத்தனை வருஷமா நான் நம்பிக்கிட்டு இருக்கிறது ஒரு பொய்யான விஷயமா இருக்கலாம்ல. அவன் கூட மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை அதை சேர்ந்து வாழ்ந்தலாமே. என் மனசு கடந்து அடிச்சுக்குதுமா. பாரதி கண்ணம்மா ஒருவேளை இது யாரோ காண்ற கனவாக இருக்குமோ அப்படிங்கிற டவுட் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வருது. சரி, நாளைக்கு நம்ம சீரியலை பார்த்தா கொஞ்சம் வந்து அப்படியே தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இது எப்படி வந்து பாரதி சாருக்கு இந்த ஞானோதயம் பிறக்குதுன்னா, ஒரு டாக்டருக்கு வந்து இவர் வந்து டாக்டரா, அதனால வந்து பேஷண்ட் வந்து வராங்க. எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணி மேலே சந்தேகப்பட்டனால தான் எங்கள் வாழ்க்கையே இப்படி வீணாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் தான் பாரதி சாருக்கு இப்படி வந்து ஞானோதயம் பிறந்துருச்சு. இது உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்க நம்ம கண்டிப்பாக இந்த வாரம் சீரியலை வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கணும். ஸோ ஸ்டே டியூன்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல். கீப் சப்போர்ட்டிங்.